Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Krishna Krishna. Hare Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare, Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Ram, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Ram, Hare Krishna, Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Hare. Krishna, Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare. Hare Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Hare. Krishna, Krishna. Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Mataji. Pranam, Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna, Mataji. Hare Krishna, Hari Bol. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Prabhuji. Pranams. Hare Krishna. Kumuda Mataji. Hare Krishna Mataji. Radha Mataji. உமாபதி சிவா பிரபுஜி, ஜானகிராமன் பிரபுஜி, பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு மாதாஜி ஏதோ சொன்னீங்களா? ஸ்ரீவித்யா மாதாஜி ரொம்ப அழகா சாண்டிங் பண்ணி கொடுத்தீங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஓகே. நேத்திக்கு குமுதா மாதாஜி, உமாபதி சிவா பிரபுஜி, லதா மாதாஜி எல்லாம் வரல. ஹரே கிருஷ்ணா. கோயிலுக்கு போயிட்டோம். சரி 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 ஓகே. சரி சரி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து நேத்திக்கு 13th சாப்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல. நம்ம 14th ஸ்லோகம், சாரி 14th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். குணத்ரய விபாக யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பகவத்கீதை. அதுல ஞான யோகம் பார்க்குறோம். அதுல செகண்ட் சாப்டர். நேற்றுக்கு நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்துருப்போம், காரணம் குண சங்கோஷிய அப்படின்னு. லிவிங் என்டிட்டி நம்மள ஆத்மாக்கள் குணங்களோட சம்பந்தப்படுறதுனால இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம ஈடுபடுறோம் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஆத்மாக்கள் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு அதை அடையணும்னு முயற்சி பண்ணும்போது ஒன்று சாத்விக குணத்துலேருந்து செயல்கள் செய்வோம், இல்லைன்னா ராஜச குணத்துலேருந்து செயல்கள் செய்வோம், இல்லைன்னா தாமச குணத்துலேருந்து செயல்கள் செய்வோம். இந்த 3 குணத்துலேருந்து எந்த செயல்கள் பண்ணாலும், சாத்வீக செயல்களாக இருக்கட்டும், ராஜச தாமச செயல்களாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே பலன் உண்டு. ஒரு செகண்ட்லேயும் நம்ம செய்கிற ஒரு செயலுக்குமே பலன் அப்படின்றது உண்டு. சரிங்களா? பலன் இல்லாத செயல்களே கிடையாது. ஏன்னா இந்த 3 குணத்துல எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு கர்ம பலனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றது தான் விதி. சரிங்களா? நேச்சர், லா ஆஃப் நேச்சர். அப்ப இதுலேருந்து நம்ம வெளியில வரணும். ஏன்னா இந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துடுறோம் இல்லைங்களா? அப்ப இது நம்மளை விட்டு, நம்மளுக்கு ஹியூமன் லைஃப் கொடுக்கறது நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை கடந்து முக்தி அடையணும்னு. ஆனா அந்த ஹியூமன் லைஃப்லயும் நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய கர்மா சேர்த்துக்கிட்டே வரும் இல்லைங்களா? தெரியல, ஏன்னா அறியாமை, பகவத்கீதை தெரியல, நம்மளுக்கு சரியான கைடன்ஸ் இல்லை. அதனால நிறைய செயல்கள் பண்றோம், நிறைய நம்ம வந்துட்டு அதுக்கு பலன்களை சேகரிச்சுக்கிட்டே வரும். சுமேரு மலை அளவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அனாதி காலமா நம்மளாம் இருக்கோம். அனாதி காலத்துலேருந்து நம்மளாம் என்ன பண்றோம், செயல்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கான விளைவுகளையும் சேகரிச்சுக்கிட்டே வரும். சரி, இப்ப இதுலேருந்து எப்படி வெளியில வர்றது? ரொம்ப என்ன சொல்றது, கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இல்லைங்களா? நம்மளாம் ஒரு குட்டி ஒரு எறும்பு மாதிரியும் சுமேரு மலை அளவுக்கு நம்மளோட கர்ம பலன்லாம் இருக்கு. அதை எப்படி தொலைக்கிறது அப்படின்னா கிருஷ்ண பக்தி. நம்ம வந்து சுத்த சத்துவகுணத்துல, கொஞ்சம் கூட ரஜகுணம் தமோகுணம் இல்லாம சுத்த சத்துவகுணத்துல பகவானுக்கு பக்தி சேவையில நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளால அவ்வளவு பாபங்களையும் அவ்வளவு கர்ம விளைவுகள்
அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதெல்லாம் நம்மளால பொசுக்க முடியும். கிருஷ்ண பக்தின்றது நெருப்பு மாதிரி. அது நம்ம பண்ண பண்ண நம்மளோட முன்னாடி இருக்கிற பாவங்கள் புண்ணிய செயல்களுக்கான பலன்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடும் போது நம்மளுக்கு எந்த செயல்களுக்கும் பலன்கள் இருக்காது. பிரசாதமா எடுத்துக்கும் போது அதுக்கு நம்மளுக்கு எந்த கர்ம விளைவும் வராது. சாண்டிங் பண்ணும்போது கிருஷ்ண கதா கேட்கும்போது நமக்கு எந்த கர்ம பலனும் வராது. நம்ம ஃபேமிலியோட கிருஷ்ண பக்தி பண்ணும்போதும் நல்லதுதான். எந்த ஒரு துரும்பா இருந்தாலும் அதையும் நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண பக்தியில நம்ம கொண்டு வந்துடணும். சரிங்களா? அந்த வகையில எதையும் வேண்டானே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே பகவானோட படைப்பு. அதனால எனக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மட்டும் பண்றேன் அப்படின்றதும் சரி வராது. எல்லாத்தையும் ஒரு துரும்பா இருந்தாலும் அதெல்லாம் கிருஷ்ணாவோடது. எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்ம கொண்டு வரும்போது நம்ம சுத்த சத்துவ குணத்துல இருப்போம். அப்ப நம்ம இந்த கர்ம பலன் அதுலேருந்து விடுதலையாகி நம்ம பகவானை அடைய முடியும். அதுதான் அல்டிமேட் டெஸ்டினேஷன் நமக்கு. அப்ப காரணம் குண சங்கோஷ இந்த 3 குணங்களோட சம்பந்தப்படுறதுனால ஆத்மாக்கள் இந்த பிறப்பிறப்பு சுற்றில் இருக்கும். அதுலேருந்து விடுதலை ஆகணும். அதுக்கான மார்க்கம் இந்த அத்தியாயத்தில் 14.26 ஸ்லோகத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். பக்தி சேவை அப்படின்றது. சரிங்களா? ஸோ அதுதான் இப்போ நம்மளுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிடுது. நம்மளுக்கு இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்றது தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது வழி கிடைச்சிடும். அது மாதிரி இந்த குணங்களோட சம்மந்தப்பட்ட செயல்கள் செய்யறதுனால தான் கர்ம பலன் அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வரோம் அப்படின்றது தெரியறதுனால இந்த குணங்கள்லேருந்து செயல்படாம சுத்த சத்துவ குணத்துல பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு இப்ப புரிதல் ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ பக்தி முக்கியம், சாண்டிங் முக்கியம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுமா? யாரும் ஆஃபர் பண்றீங்களா? ஜானகிராமன் பிரபுஜி இருக்கீங்க, சிவகாமி மாதாஜி இருக்கீங்க. ஹரே கிருஷ்ண ஹரே சிவகாமி. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஆஃபர் பண்றீங்களா? ராஜேஸ்வரி மாதாஜி. ஆ, ஓகே மாதாஜி. ஆ, ஆஃபர் ஓம் பண்ணுங்க. நமோ हरे कृष्णा भगवते माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहकनरघुनाथान्वितं तं सजीवम् सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहकणललिता श्रीविशाखान्विदांस। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुक्ष कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். நல்லபடியா மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு ஹரி போல். நம்ம 13th சாப்டர் பார்த்தோம். குணத்திரை க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம்
பார்த்தோம். 6 கேள்விகள் அர்ச்சனர் கேட்டாங்க. அதில் வந்து க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்ரஜன்னா என்ன? க்ஷேத்திரம்ன்றது நம்மளோட களம், சரீரம், ம், அச்சித் விஷயங்கள். க்ஷேத்ரஜன்றது சோல், சூப்பர் சோல். அதுக்கப்புறம் வந்து ஞானம் அப்படின்றது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் க்ஷேத்திரத்தையும் தெரிஞ்சுக்கிறது, களம். சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிறது தான். அதுக்கப்புறம் என்ஜாயர் யாரு அப்படின்னா, புருஷா யார் அப்படின்னா பகவான். அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா, இந்த களம், அப்புறம் சோல், சூப்பர் சோல், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமா. இதெல்லாம் எப்படி இயங்குது, பகவான் எப்படி, அவங்களோட பொசிஷன் என்ன, ஆத்மாவோட பொசிஷன் என்ன, களத்தோட பொசிஷன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்குதா, அந்த விஷன் அதில் நம்ம எப்படி இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான உணர்வாக இருக்கணும். சரிங்களா? புரிதல். ஆத்மா எதுவும் செய்யறதில்ல, சரீரம் தான் செய்யுது. எல்லாரையும் நம்ம சமமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆத்மா உடலோட சம்மந்தப்படுறதே இல்லை அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஆகாயத்தில் எதுவும் சம்மந்தப்படாமல் ஆகாயம் எப்படி இருக்கோ அது மாதிரி சரீரத்துக்குள்ளார ஆத்மா இருந்தாலும் சரீரத்துக்கு கூட சம்பந்தம் இல்லை அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படி சூரியன் வந்த உடனே அதோட ஒளி கதிர்கள் எல்லா இடத்துக்கும் பரவுதோ அது மாதிரி ஆத்மா சரீரத்துக்குள்ளார வந்த உடனே உணர்வு உடல் முழுக்க பரவி ஆக்டிவேட் ஆகுது உடல். அப்பதான் அது வரைக்கும் அது ஒரு அச்சித்து. சரிங்களா? உடலுக்கு எந்த ஒரு வேல்யூமே கிடையாது, பஞ்சபூதங்களான ஒரு வஸ்து. ஆனா ஆத்மா உள்ளார வந்ததுக்கு அப்புறம் உணர்வு பரவுனதுக்கு அப்புறம் ஆக்டிவேட் ஆயிடுது. ஸோ இந்த அளவில் ஆத்மாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துறோம். சரீரத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம சாப்டர் 13ல் நம்ம லேர்ன் பண்ணது. நம்ம பிறப்பிறப்பு சுழற்சிக்கு ஏன் வரோம், எதனால் நம்மளுக்கு கர்மா, அதாவது இன்பம் துன்பம் வருது, அதுக்கு காரணம் யாரு, எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம தான். இன்பம் துன்பம் நமக்கு வருதுன்னா அதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான், பகவானோ மற்றவங்களோ இயற்கையோ கிடையாது அப்படின்றது. ஏன்னா நம்ம விருப்பப்படி என்ஜாய் பண்ணுறோம் இந்த ஜட உலகத்தை இல்லைங்களா? குண குணங்களோட குணங்களோட அடிப்படையில். அப்போ அந்த நன்மை தீமைக்கு காரணம் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு நம்ம சாப்டர் 13ல் நம்ம பார்த்தோம். இப்போ அந்த குணங்களை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியும் இல்லைங்களா? அப்போ குணங்கள் பற்றி பார்ப்போம். எப்படிலாம் இருக்கும் அந்த குணங்கள்ல இருக்கிறப்ப அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? சத்துவ குணத்தில் இருக்கும்போது எப்படி இருப்பாங்க, ரஜோ குணத்தில் இருக்கும்போது எப்படி, தமோ குணத்தில் இருக்கும்போது எப்படி, அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எந்தெந்த லோ விஷயங்களை அடையிறாங்க. சரிங்களா? சாத்திய குணத்தில் எங்கே போகிறாங்க, ராஜச குணத்தில் உள்ளவங்க எங்கே போகிறாங்க, தாமச குணத்தில் உள்ளவங்க எங்கே போகிறாங்க அப்படின்றது, எப்படி இந்த குணங்களை தாண்டுறது அப்படின்றது. ஏன்னா இந்த 3 குணத்துலேயும் இருந்தாலுமே நம்ம வந்து ஜட உலகத்தில் தான் இருப்போம், பிறப்பிறப்பு சுழற்சியில். அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றது தான் இந்த அத்தியாயத்தில் நம்ம பகவானோட அனுகிரகத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்க்கறது. நம்மளாம் அந்த பொம்மலாட்டத்தில் வர பொம்மைகள் மாதிரி தான். குணங்கள் நம்மளை ஆட்டி வைக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்கள் செஞ்சு கர்ம பலனை நம்ம அனுபவிக்கிறோம். சரிங்களா? இதில் வந்து நம்ம குணங்கள் என்றால் என்ன அப்படின்றத, அது கயிறு மாதிரி நம்மளை பிடிச்சி இழுக்கும். நல்ல ஒரு ஆசைப்பட்டுட்டோன்னா ராஜச குணம் அது பக்கம் இழுக்கும், தாமச குணம் அது பக்கம் இழுக்கும், சாத்விக குணம் அது பக்கம் இழுக்கும். நம்ம பார்ப்போம் ஸ்லோகங்களை வர வர நம்ம பார்ப்போம். 14.10 ஸ்லோகம் நம்மளுக்கு நல்லா அதை வந்து விளக்கமாக கொடுக்கும் அர்த்தத்தை. நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணங்கள் அப்படின்றது என்னென்ன அப்படின்னா, தன்மை நம்மளோட ஒருத்தவங்களை பார்த்தாலே நம்ம சொல்லுவோம் இல்லையா, இவங்க வந்து சாந்தமானவங்க, நல்லவங்க, இவங்க வந்து கொஞ்சம் சுயநலமானவங்க, இவங்க வந்து அதர்மம் பண்ணுறவங்க அப்படின்னு ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது இல்லை? அது அந்த குணத்தை பேஸ் பண்ணி தானே இல்லைங்களா? ஸோ தன்மை, நடத்தை இதெல்லாம் குணங்கள்லேருந்து தான் நம்மளுக்கு வெளிவருது. வாழ்வை எதிர்நோக்கும் விதம் இதெல்லாம் குணங்கள்லேருந்து தான். ஒரு சாத்வீகமானவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா நம்ம நல்ல செயலாம் பண்ணி பக்தி மார்க்கத்துக்கு வரணும். நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்லேயே நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிர போர்க்களத்தை எப்படி பார்த்தாங்க, அதே துரியோதனன் எப்படி பார்த்தாங்க, அர்ஜுனன் எப்படி பார்த்தாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வாழ்வை எதிர்நோக்கும் விதம் அதுவும் மாறுபடும். உடல், மனம், உணர்ச்சி இதெல்லாம் பாதிக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்குறோம். சந்தோஷமாக இருக்கிற குடும்பம் அப்படின்னும் போது அது சாத்வீக குணமாக நம்ம பார்க்குறோம். மிகவும் சுறுசுறுப்பாக இதை அடையணும் அதை அடையணும் இருக்கிறத வச்சு ஹாப்பியாக இல்லாமல்
இன்னும் இன்னும் நிறையா தேடிக்கிட்டே போகிறது. சரிங்களா? அது வந்து ராஜச குணத்தில் எப்பயும் சண்டை போட்டுக்கிட்டு, சரிங்களா, மனசு ஃபுல்லாக ஒரு இருட்டு, ஒரு கெட்ட எண்ணம் இதோட இருக்கிறது தாமச குணமாக பார்க்குறோம். இப்போ இந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களோட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி புக்ஸ்லாம் படிப்பாங்க அப்படின்றது. சாத்விக குணத்தில் உள்ளவங்க வந்துட்டு நிறைய இந்த டிவோஷனல் சார்ந்த விஷயமா இருக்கும். சரிங்களா, நாலேஜ் கெயின் பண்ணுற விஷயமான புக்ஸாக படிப்பாங்க. ராஜச குணத்தில் உள்ளவங்களாம் வந்து இந்த திகிலூட்டும் நாவல்கள், இல்லைன்னா வந்து வாழ்க்கையில் எப்படி அச்சீவ் பண்ணுறது, சரிங்களா, என்ன பண்ணால் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம், அந்த மாதிரியான விஷயங்கள். இவங்கெல்லாம் வந்துட்டு என்னென்னா இந்த க்ரைம் ஸ்டோரி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இவங்க பார்ப்பாங்க. சரிங்களா, அதுவும் தவறான விஷயங்களும் இவங்க பார்ப்பாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க வேலை, நாலேஜ் கெயின் பண்ணுற மாதிரியான விஷயமா அவங்க வந்துட்டு இருக்கும். சரிங்களா, முக்கியமாக ஆசிரியர்கள் பொதுவாக நாலேஜ், சாத்விக குணம்னாலே அவங்களுக்கு வந்து நாலேஜ் தான் ப்ரையாரிட்டி. அதே வந்து ரஜகுணத்தில் உள்ளவங்களுக்கு ஆசை, நிறைய இந்த ஜட உலக விஷயங்கள், இன்பங்கள் அவங்களுக்கு தேவையாக இருக்கும். இவங்க தாமச குணம்ன்றவங்க அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கும்ல, வெறுக்கத்தக்க விஷயங்கள், அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சமானதாக இருக்கும். அதிகாலையில் எந்திரிக்கிறது, சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாத்விக குணத்தில் இருக்கும். ஏன்னா வாழ்க்கையை ரொம்ப மெஸ்அப் பண்ணிக்காமல் ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போவாங்க சாத்விக குணத்தில் உள்ளவங்க. இதே வந்து ராஜச குணத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மெஸ்அப் பண்ணி, அதாவது லேட்டாக எழுந்திரிக்கிறது, எல்லா வேலையும் அரைகுறையாக செய்கிறது, அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி. இவங்க வந்து எதுலையுமே ஈடே மாட்டாங்க. சரிங்களா, ரொம்ப லேசியாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லும்போது இது எப்படி சொல்லி கொடுப்போம் அப்படின்னா, காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு நல்லபடியாக நம்ம வந்துட்டு சாண்டிங் பண்ணிவிட்டு நம்மளோட வேலையெல்லாம் நம்மளே செஞ்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போக வேண்டிய விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம முடிஞ்சால் நம்ம சிப்ளிங்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணணும், அம்மா அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி அப்புறம் ஸ்கூலுக்கு நல்லா சாப்பிட்டு நிதானமாக முன்னாடியே போகிறது, எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம நாளை போக்குறது, அது வந்து சாத்தியகணும். அதே வந்து ரஜகுணத்தில் உள்ளவங்க லேட்டாக எழுந்திரிப்பாங்க, அப்புறம் கொஞ்சமாக அரைகுறையாக வேகமாக சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வேறு லேட்டாக போகிறது, அதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற வேலையை அப்பா அம்மாவெல்லாம் செய்ய வைக்கிறது, இல்லை சிப்ளிங்ஸை செய்ய வைக்கிறது, இந்த மாதிரி வந்து ராஜச குணம். அதே வந்து தாமச குணன்றவங்க ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க, ஒரே அடம் அழுக, போக மாட்டேன்னு சொல்லிட்டு, ஹோம்ஒர்க்கை பண்ணலன்னு சொல்லிட்டு, இப்படிலாம் வந்து வீட்டிலே இருந்து சிரமப்படுத்தி இருக்கும் இல்லையா சில பிள்ளைங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தாமச குணம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதே நம்ம பெரியவங்களுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா, அது மாதிரி இசைன்றது இவங்கெல்லாம் இந்த மென்மையான இசைகள்லாம் கேட்பாங்க. இவங்களுக்கு இந்த ராக் சாங்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, பாப், அதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு எல்லாரும் கஷ்டப்பட்டு சிரமப்படுற மாதிரியான விஷயங்களா பார்த்து ரசிப்பாங்க. சரிங்களா, அதுதான் நம்ம பார்க்குறது. இடங்கள், இவங்களுக்கு வந்து இந்த பூங்கா இதெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு வந்து நல்ல சிட்டி லைஃப் அது வாழறதுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு வந்து அந்த இரவு விடுதி, தவறான பழக்கங்கள் அதில் இருப்பாங்க. உணவு அப்படின்றது நம்ம 17th சாப்டர்லேயே பார்ப்போம். நல்ல சாத்விக உணவாக இருக்கும். இவங்களுக்கு காரசாரமான உணவு, இவங்களுக்கு தீண்டத்தகாத உணவாக இருக்கும். மனநிலை எப்பயும் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. இவங்க பேராசை கோபத்தோடு இருப்பாங்க. இவங்க சோம்பேறி, மந்த புத்தி, ஆன்மீகத்தில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ராஜசகுணம் தாமச குணத்தில் இருக்கிற சாத்விக குணத்தில் உள்ள நிலையை நம்ம பார்க்குறோம். சரிங்களா, அப்போ மொத்தமாக ஒரு கண்டென்ஸாக பார்க்கும்போது எப்பயுமே தண்ணில் திருப்தி உற்று, சரிங்களா, முடிஞ்ச வரைக்கும் வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில் வாழுது. அது தேவர்கள் வழிபாடாக இருந்தாலும் சரிதான். சரிங்களா, அதை சரியாக ப்ராப்பராக பண்ணுறது, அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்குமா, அதனால இவங்களுக்கு வந்துட்டு ஆன்மீகம் அப்படின்றதுல ரொம்ப நாட்டம் இருக்காது. ஜட உலகத்தை நல்லா அனுபவிக்கணும். இவங்களுக்கு ஆன்மீகத்துலேயும் இருக்காது, ஜட உலகத்துலேயும் இருக்காது, எல்லாத்துலேயும் ஒரு நெகட்டிவிட்டியோடய இவங்க இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா, மூணு கண்களுக்கு தெரியாத கட்டுக்கள் என்னை கெட்டியாக பிடித்துள்ளன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆமாம், நம்ம வந்து இப்போ யாராவது ஒருத்தவங்க அப்படியே ஃபுல்லாக சாத்விக குணத்தில் இருக்காங்க, ஒருத்தவங்க ஃபுல்லாக ராஜச குணத்தில் இருக்காங்களான்னா கிடையாது. சரிங்களா, இந்த 3 குணமுமே நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு குணம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அந்த சூழ்நிலைக்கு பொறுத்த மாதிரி, ஆசைக்கு பொறுத்த மாதிரி. சரிங்களா, ரொம்ப தீவிரமான ஆசைன்னா தமோ குணத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, அதர்மம் பண்ணியாவது அடைஞ்சிடலாம் அப்படின்னும் நினைப்போம். இல்லை வேண்டாம்,
அதர்மம்லாம் வேண்டாம், நேர்மையான முறையில் கிடைச்சா வருது, இல்லையா பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த வகையில் இந்த 3 குணமுமே எல்லார்கிட்டயும் இருக்கும். ஆனால் அதிகப்படியாக என்ன குணம் இருக்கோ அது அவங்களோட அடையாளமாயிடும். இவங்க வந்து நல்லவங்க, இவங்க வந்து அதர்மம் பண்றவங்க அப்படின்ற முறையில் வந்துடும். சரிங்களா. ஆனால் நம்ம இதுல எல்லாம் வெளியில் வரணும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த 14th சாப்டரில். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம இப்போ பார்க்கலாம். பகவானோட அனுகிரகத்தில். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. வாசிச்சு கொடுக்குறீங்களா? वासिकरे माताजी வாசிச்சு கொடு. परमपूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यज्ञयज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिम् इदो गदाः. ம். புருஷோத்தமரான முழுமுத கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பகவான் சொல்றாங்க சரிங்களா, எல்லா சாப்டர்லயும் ஸ்டார்டிங்ல சொல்லுவாங்க மிக உயர்ந்த ஞானம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. அப்ப எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பகவத்கீதையே ஏன்னா பகவானோட திருவாயிலேருந்து வந்தது, அது சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட். சரிங்களா. அந்த வகையில இங்கேயும் சொல்றாங்க எல்லா ஞானங்களும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த குணங்களை பத்தின ஞானம். இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து பக்குவ நிலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம தபஸ் பண்ற முனிவர்கள்லாம் பார்ப்போம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, தபஸ்ல ஈடுபடுவாங்க, மெட்டீரியல் விஷயங்கள்ல ஈடுபடவே மாட்டாங்க. ஏன்னா மெட்டீரியல் விஷயங்கள்ல ஈடுபட்டு அந்த 3 குணத்துலேருந்து ஒரு குணத்துல செயல் பண்ணணும். அப்ப அதுக்கு கர்ம பலன் உண்டு. கர்ம பலன் அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வரணும். அது ரொம்ப பயங்கரமானது இல்லைங்களா, ரொம்ப கொடூரமானது பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கிறதுன்றது. அது அவங்களுக்கு தெரியறதுனால என்ன பண்ணுவாங்க, இந்த குணங்களோட சம்பந்தப்படாம தன்னை பார்த்துப்பாங்க. சரிங்களா. அதனால இதனை அறிந்த முனிவர்கள் குணங்களை பத்தின இப்ப பகவான் கொடுக்க போற இந்த நாலேஜ் இருக்கு இல்லையா, இதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை ஆத்ம நிலையில இருப்பாங்க. சரிங்களா. ஜட உலக விஷயங்கள்ல சம்பந்தப்படாம இருப்பாங்க. ஏன்னா ஜட உலக விஷயத்துல சம்பந்தப்பட்டா குணங்கள்ல இருந்து செயல்கள் பண்ணி கர்ம விளைவுல மாட்டிக்கணும் அப்படின்றதுனால பக்குவ நிலையை அடைந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 14.2 ஸ்ரீவித்யா மாதாஜி அன்மியூட் பண்ணீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी, हरे प्रणाम जी, माताजी। प्रणाम माताजी। हाँ। इदं ज्ञानमुपश्रित्य मम साधर्यमागता सर्गे अभिनोपजायन्ते प्रलयेन व्यदन्ति। இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த குணங்களை பத்தின தெரிஞ்சுக்கிட்டு ஆத்ம நிலைக்கு வராங்களா? சரிங்களா. ஏன்னா குணங்கள் நம்மள என்ன பண்ணும், பிறப்பிறப்பு சுழற்சியில கொண்டு வந்துடும். குணங்களோட சம்பந்தப்பட்டு ஜட உலக விஷயங்களை செஞ்சோன்னா அதுல இருந்து விலகி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஆத்ம நிலையில இருப்போம் இல்லைங்களா. அப்ப என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. பகவான் எப்படி இருக்காங்க, ஆத்ம நிலையில இருக்காங்க, சச்சிதானந்த சுரூபமா இருக்காங்க, ஜட உலக சம்பந்தம் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா. ஸோ நம்மளும் குணங்களோட சம்பந்தம் இல்லாம ஆத்ம நிலையில இருந்தோம்னா நம்மளும் யார் மாதிரி இருப்போம், பகவானோட தெய்வீக இயற்கையை நம்மளும் அடைய முடியும். ஆனா பகவான் நம்மளும் ஒண்ணும் கிடையாது. இவ்வாறு நிலை பெற்ற பின் அந்த நிலையில் ஆத்ம நிலையில நம்ம வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், படைப்பின் போது நம்ம பிறக்கவும் மாட்டோம், அதே மாதிரி பிரளயத்தின் போது தொலைறவும் மாட்டோம். இப்ப நம்மலாம் வந்துட்டு இன்னும் அந்த பிரம்ம நிலையை அடையல, ஆத்ம நிலையை அடையல, இன்னும் ஜட உலக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகுது, படைப்பின் போது நம்மலாம் வரோம், மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில தங்கியிருக்கோம், மறுபடியும் பிரளயத்தப்போ திருப்பி பகவானோட திருமேனிக்குள்ளார போயிடுறோம். ஸோ இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஆனா யாரு பிரம்ம நிலைக்கு வந்துடுறாங்களோ அவங்க பிறப்பின் போது பிரளயத்தின் போது அவங்க தொல்லையிடுறது இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது முக்தி அடைந்த நிலையில் இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா. முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானமாகும். டிரான்சென்டென்டல் தெய்வீகம் அப்படின்னா என்ன, ஜட சம்பந்தம் இல்லாம இருக்கிறது, அவ்வளவுதான் இல்லைங்களா. ஜட சம்பந்தம்னா என்ன, முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாம இருக்கிறது. கிருஷ்ணர் நமக்கு அந்த பரம ஞானத்தை அளிக்கிறார்.
அதை கடைபிடிப்பது நம் கையில் தான் உள்ளது. இப்போ நம்ம தான் டிசைட் பண்ணணும். நம்ம இப்போ லெவல் 1 முடிச்சிட்டோம், லெவல் 2 இப்போ போயிட்டு இருக்கோம். அதுலேயும் 14th சாப்டர் வந்துட்டோம். நம்ம பக்தி பண்ணணுமா, பக்தி பண்ணி நம்ம பகவானை அடையணுமா, இல்லை இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் பரவாயில்ல இருந்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறோமா அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? நம்ம ஒரு மெட்டீரியல் விஷயத்திலே நம்ம வந்து சிரமப்படுவோமா? இப்போ யாராவது ஒரு பால் வச்சு அதில் கொஞ்சம் விஷம் போட்டு வைக்கிறாங்க, நம்ம எடுத்து குடிப்போமா? மாட்டோம். ஒரு டிசீஸ்டு பர்சன் கிட்ட நம்ம போயிட்டு அவங்களோட ரொம்ப அது கம்யூனிகபிள் டிசீஸ், சரி கோவிட் சமயத்தில் நல்ல கோவிட் இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம உட்காந்துட்டு நல்லா பேசிட்டு இருப்போமா? பக்கமாக உட்காந்து மாட்டோம். என்ன பண்ணுவோம்? நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிப்போம். அது இயல்பு இல்லைங்களா, டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுன்றது. அதே மாதிரிதான் இந்த ஜடவுலக பிறப்பிறப்பு சுழற்சின்றது நம்மளை சிரமப்படுத்துகிற ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? விலகி இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். அதுக்கு சிரமம்லாம் பட வேணாம். பகவானுக்கு பக்தி பண்ணால் போதும். சரிங்களா? இப்போ நம்ம 14.3 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்கணும்? ஜானகி ரமன் பிரபுஜி இருக்கீங்க. வேற ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. வாசிக்கிறேன். மம யோனிர் மகத் பிரம்மா தஸ்மின் கர்ப்பம் ததா யகம் சம்பவ சர்வபூதானாம் ததோ பவதி பாரதனி மைந்தனே. பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குறேன். ஹரே கிருஷ்ண மாதிரி வாழ்வோம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இந்த பிரம்மன் அப்படின்ற இந்த ஜட வஸ்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஆக்டிவேட் ஆகுது. எப்படி ஆக்டிவேட் ஆகுது? இது ஒரு கருவறை மாதிரி. சரிங்களா? ஜீவாத்மாக்கள்லாம் உள்ளார வருது, இது ஆக்டிவேட் ஆகுது. எப்படி ஆகுது? பகவானால. பகவானோட அந்த ஒரு கிளான்ஸ், பார்வை, அந்த மகா தத்துவ பகவான் வந்து பார்ப்பாங்க, காரணோதய கஷாய விஷ்ணு. அந்த பார்வையில் என்ன ஆகுது? ஜட உலகம் ஆக்டிவேட் ஆகுது. அதே மாதிரி ஜீவாத்மாக்களும் அதில் என்ட்ராகி இயங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகிறேன். அப்போ நம்ம இதுலேயும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். பகவான் தான் சர்வ காரண காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். வேற யாருக்காவது வாசிக்கணுமா? 14.4 ஸ்லோகம். குமுதா மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்க, வாசிக்கணுமா? வாசிச்சு கொடுக்குறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வயோ நிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யா தசாம் பிரம்ம மகாத்யோ நிகரம் பீஜப்பிரத பிதா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா உயிர்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. இப்ப நம்ம ஆத்மாக்கள்லாம் எங்கேருந்து வரும்? உயிரினங்கள்லாம் எங்கேருந்து வரும்? பகவான் கிட்ட இருந்து வரும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. அப்ப நானே விதை அளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பகவான்கிட்ட இருந்து தான் எல்லாருமே வரும். அப்ப அவங்கதான் நமக்கு தந்தை அப்படின்ற ஒரு, இந்த பிரகிருதின்றது கருவறை, அதுக்குள்ளார உயிரினங்கள்லாம் வருது, பகவான்கிட்டேருந்து வருது. ஸோ பகவான் தான் விதையளிக்கும் தந்தை அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சர்வகாரண காரணம் நம்மளாம் எங்கேருந்து வந்திருக்கோம்? பகவான்கிட்டேருந்து வந்திருக்கோம். பகவான் தான் நமக்கு ஆத்தாரம். ஒரு கை குழந்தைக்கு யார் ஆத்தாரம்? அம்மாவும் அப்பாவும் தான் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நமக்கும் பகவான் தான் நம்மளோட ஆத்தாரம் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தனிச்சு நான் ஏங்கிக்கிறேன், எனக்கு பேரண்ட்ஸ்லாம் வேண்டாம், நானே நீ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. என்னைக்குனாலும் நம்ம பகவானோட சம்பந்தத்தில் தான் நம்ம இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு 5 to 9 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்க போகிறோம். 14.5 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவா நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய மூக்கணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது
இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஹரே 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 கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. இப்ப சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், சரிங்களா, முக்குணங்களானது இந்த ஜட இயற்கை. நம்ம வாழ்ந்து ஜட உலகம் மொத்தமா நம்ம வந்து 13 சாப்டர்ல பார்த்தோம்னா 24 எலிமெண்ட்ஸ். முக்கியமா எது நம்மள வந்து இது சம்மந்தப்பட வைக்குது, ஆத்மாவை எது சம்மந்தப்பட வைக்குது இந்த 24 எலிமெண்ட்ஸ்லன்னா எல்லாமே தான். முக்கியமா வந்து முக்குணங்கள், சரிங்களா. ஸோ அந்த வகையில பிரதானமா ஜட இயற்கை வந்து இந்த 3 குணங்களால் ஆனது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நித்திய உயிர்வாயு இயற்கையின் தொடர்பில் வரும்போது, இந்த ஜட இயற்கையின் முக்கியமா இந்த முக்குணங்களோட தொடர்புல வரும்போது என்ன பண்ணப்படுறோம்? கட்டுப்படுத்தப்படுறோம். நம்ம நினைக்கிறோம் நான் விருப்பப்பட்டதை நான் எப்படியாவது அடைவேன் அப்படின்னு. நம்மளுக்கு வந்து யாரும் என்னை கண்ட்ரோலே பண்ண முடியாது, நான் விருப்பப்பட்டது லார்ட்ஷிப்ல இருப்போம், எல்லாம் என்னோட கண்ட்ரோல், என்னோட விருப்பப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரை பார்ப்போம் இல்லைங்களா இந்த உலகத்துல. ஆனா எந்த குணத்துல நம்ம கட்டுண்டு இருக்கோம்? யார்கிட்ட கட்டுண்டு இருக்கோம்? முக்குணங்கள் நம்மள கட்டுண்டு வச்சிருக்கு. அதுதான் நம்மளுக்கு என்னைக்குமே இண்டிபெண்டன்ஸ்ன்றது கிடையவே கிடையாது. ஆத்மாக்களுக்கு அந்த இண்டிபெண்டா செயல் பண்ற அந்த ஒரு நிலை கிடையாது. ஒண்ணு பகவானுக்கு சேவை பண்ணணும், இல்லையா இந்த ஜட குணங்களுக்கு அடியில நம்ம இருப்போம், அதோட ஆதிக்கத்துல இருப்போம். அதுதான் நம்ம என்ன பண்ணணும், பகவானோட ஆதிக்கத்துல நல்லபடியா பக்தி பண்ணணும். அதுதான் இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயம். இது வந்து நம்மள சிரமப்படுத்துற விஷயம், மாயா சக்தி கீழே இருக்கிறது. ஸோ அந்த வகையில குணங்கள் நம்மள என்ன பண்ணா கட்டுப்படுத்துது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 3 குணங்கள் ஜட இயற்கை அப்படின்றத பார்க்குறோம். இப்பௌதிக உலகில் வசிக்கும் ஒவ்வொருவரும் சிறை தண்டனை பெற்றவர்கள். கண்டிப்பா, சரிங்களா. நமக்கெல்லாம் இங்க என்னன்னா என்ஜாய் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லுவாங்கல்ல, ஜெயிலில் வந்துட்டு வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்குது, நம்ம ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம், அமைதியாக படுத்து தூங்குறோம். அந்த மாதிரி தான் நம்மளாம் நினைச்சிட்டு இருக்குது. ஜட உலகத்தில் என்ன கஷ்டம், பரவாயில்ல, இதுலேயும் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறது. எப்படின்னா ஜெயில் வாழ்க்கையே பரவாயில்ல எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதில் ஏதாவது ஒரு ஃப்ரீடம் இருக்கா, ஒரு சந்தோஷம் இருக்கா? கஷ்டம்தான் அதிகம் இல்லைங்களா. வெளி உலகத்தையே பார்க்க முடியாமல் சிரமம் தான் பட்டுட்ருப்போம். ஸோ அதனால் இந்த சிறை தண்டனை போன்றது இது. பகவானை பற்றி தெரிஞ்சுக்காம, நித்தியம் என்னன்னு தெரிஞ்சுக்காம, நமக்கு பகவான்கிட்ட பக்தி சேவை, அந்த இனிமை, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிற ஒரு கஷ்டமான காரூரில் நிறைஞ்சது தான் இந்த ஜட உலக வாழ்க்கை அப்படின்றது, சரிங்களா. சிரமப்பட்டுட்டு இருப்போம். அதிபூத்த அதிதெய்வ அத்தியாத்மா. நம்மளாலே கிடைக்கிற கஷ்டம், மனதாலையும் உடலாலையும், பிறரால் வரக்கூடிய கஷ்டம், இயற்கையால் வரக்கூடிய கஷ்டம், பிறப்பு இறப்பு முதுமை நோய், இப்படி எல்லா சிரமத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், சரிங்களா. அனைவரும் ஜட இயற்கையின் கயிற்றால் கட்டப்பட்டுள்ளனர். ஒரு சிறை கைதி நீதிபதியை குறை கூறினால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா. கண்டிப்பா யாராவது ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போனாங்க, நீதிபதி மேல தப்பா? இல்லை, இவங்க பண்ண தவறுக்காக அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. அது மாதிரிதான் நம்ம பகவானுக்கு நான் பக்தி பண்ண மாட்டேன், என்னோட விருப்பப்படி நான் ஃபால்ஸ் ஈகோல லார்ட்ஷிப் பண்ணிட்டு என்வியோட அனர்த்தங்களோட நான் இருப்பேன் அப்படின்னு நம்ம பண்ணா அதுக்கு பகவான் பொறுப்பா? இல்லை, இல்லைங்களா. அது போலதான் நாமும் கிருஷ்ணரை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாருக்கு பக்தியில இனிமை இல்லையோ அவங்க தான் ஜட உலகத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க, அதுவும் இந்த கஷ்டத்துல இருக்கணும்னு. அதனால எந்த புரிந்து கொள்ள வேண்டும், நம்ம வந்து இந்த ஜட உலகத்துல இருக்கணும், அதுக்கு காரணம் பகவான் கிடையாது, நம்ம தான், சரிங்களா. அந்த அனர்த்தங்களோட வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்ததுதான். ஹரே கிருஷ்ணா. 14.6 ஸ்லோகம் ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தத்வசத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷகமநாம்யம் சுகசங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானகம். பாவமற்றவனே, மற்றவரை விட தூய்மையானதான சர்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஸோ இப்போ நம்ம சாத்விக குணத்தை பத்தி பார்க்குறோம் இந்த ஸ்லோகத்துல, சரிங்களா. மற்ற 2 குணத்தை விட இது வந்து தூய்மையானது. ஏன்னா இதுல வந்து நம்ம சுயநலமாவோ அதர்மம் பண்ற வேலையோ பண்ண மாட்டோம், சரிங்களா. அதனால இது தூய்மையானது, பாப செயல்கள் இதுல இருக்காது. சாத்விக குணத்துல இருந்து நம்ம செயல்கள் பண்றோம் அப்படின்னா அதுல பாபம் இருக்காது, தூய்மையானதா இருக்கு, பிரகாசப்படுத்துவதாக இருக்கு. நம்ம ஏதாவது நல்ல ஒரு
பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நல்ல சேரிட்டி பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஹாப்பியா இருப்போம் இல்லைங்களா? அப்பா நான் இன்னைக்கு நல்ல கோயிலுக்கு போனேன், நல்ல பூஜை எல்லாம் பண்ணேன், அதுக்கப்புறம் நல்ல தானம் எல்லாம் பண்ணேன். அதுவும் நம்ம நல்ல ஒரு பெரிய ஒரு விஷயத்த நம்ம டொனேட் பண்ணிட்டோம், இல்ல வேற ஏதாவது ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டோம், நல்ல விஷயம் நான் இன்னைக்கு பண்ணேன் அப்படின்னு ரொம்ப பிரகாசமா ஹாப்பியா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். எல்லா பாவ விலைகளிலிருந்தும் விடுவிப்பதாக அமைகிறது. பாபங்களை நம்மள வெளியில கொண்டு வரும். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினால் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். இப்போ ஒரு பூஜை புனஸ்காரம் செய்யணும், சேரிட்டி செய்யணும்னாலும் அதுக்கு நம்மளுக்கு ஞானம் வேணும். ஸோ இவங்களுக்கு தெரியும் ஒரு என்னென்ன பயஸ் ஆக்டிவிட்டீஸ் எப்பெல்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு இவங்களுக்கு நல்ல ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யணும், அந்த அளவுக்கு ஞானம் இருக்கும். அதே மாதிரி அந்த சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? நான் பண்ணேன் அப்படின்னு, அந்த நான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் சேரிட்டி கொடுத்தேன், நான் இந்த யாகம் பண்ணேன் அப்படின்னு. ஸோ அந்த இன்பத்தை அனுபவிக்கிறாங்க இல்லையா நான்ற முறையில், அதுவும் இவங்கள பந்தப்படுத்துது அப்படின்னு நம்ம எங்க பார்க்குறோம். சரி நல்லது தானே செய்றாங்க கேட்பாங்க இல்லையா? நல்லா இவங்க எல்லாருக்கும் உதவி பண்றவங்களாச்சே, கஷ்டப்படுறவங்களாச்சே, ஆனா ஏன் சிரமப்படுறாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுக்காக நல்லது செஞ்சாலும் இந்த ஜட உலகத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நான்ற எண்ணத்துல செய்யறதுனாலையும் அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுனாலையும். சரிங்களா? அடுத்தது முக்குணங்கள் தூய்மையானது பிரகாசப்படுத்துவது பாவ விளைவிலிருந்து விடுவிப்பதாகும். ஓகே, 14.7 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரஜோ ரகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்வம் தன்னிபத்தியாதி கௌந்தேயா கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனை எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலுடைய உயிர் வாழி பௌதிக பல நோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி சம்பந்தப்படுறாங்க? சரிங்களா? கர்ம விளைவுல எப்படி சம்பந்தப்படுறாங்க அப்படின்றத பாக்குறோம். இவங்களுக்கு எப்படின்னா எல்லையற்ற ஆசைகள், நிறைய ஆசைப்படுவாங்க. எல்லாம் அனுபவிக்கணும் இந்த மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி ஏக்கம், ஆசை, ஏக்கம், கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு. அதே மாதிரி இருக்கிறது தக்க வச்சுக்க முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு பயம். இதெல்லாம் ரஜகுணத்துல ஏற்படுற ஒரு விஷயம். உடலை உடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். இந்த உலகத்துல நிறைய ஆசையா அதெல்லாம் அடையணுன்றதுக்காக ஏதாவது ஒரு செயல்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பலநோக்கு செயல்கள் செஞ்சு அதன் மூலியமா இவங்க என்ன பண்றாங்க, பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அடுத்தது 14.8 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? இல்லை யார் வாசிக்கணும்? ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. குமுதா ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. समत्व ज्ञान संवित्ति मे मोहनं सर्वे देहिनां प्रमदालास्य निद्रा पिस्तन्निपत्नादि பாரத. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனமான பிரமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகள் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இது அறியாமை, முழுக்க இல்யூஷன். சரிங்களா? அறியாமை, புரிதல் இல்லாம நல்லது எது கெட்டதெல்லாம் நல்லதா தெரியும், நல்லதெல்லாம் கெட்டதா தெரியும். ஆன்மீகத்துக்கு வாங்கினா அதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்றாங்க. அதே ஏதாவது தவறான செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிற மயக்கத்துல இருக்கிறது, தெளிவில்லாம பிரம்மையில் இருக்கிறது. சரிங்களா? உண்மை என்னன்னு தெரியாது. அதான் உண்மை, எது தர்மம் எது அதர்மம், நாலேஜ் இதெல்லாம் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மயக்கத்துல சோம்பலா, தூக்கம் அதிகமா இருக்கும். வாழ்க்கையில அவங்களுக்கு தூங்குறதே நிம்மதியா இருக்கும். ஏஞ்சாலே எப்படி இருக்கும்னா உண்மையெல்லாம் பொய்யா தெரியும், பொய்யெல்லாம் உண்மையா தெரியும், தர்மம்லாம் அதர்மமா தெரியும், அதர்மம்லாம் தர்மமா தெரியும். அந்த மாதிரி சோம்பல், எல்லாம் வேண்டாம், எதுக்கு, அப்புறம் இந்த மாதிரியே அவங்களுடைய விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தூங்குறதே அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறது தான் தமோ குணம் அப்படின்னு பாக்குறது.
விஷயத்தை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது, முன்னேற்றம் அடைவதற்கு பதிலாக சீரழிவு, மயக்கத்தினால தெளிவில்லாதனால அவங்க தாழ்ந்த நிலைக்கு போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்போ இதுதான் நடக்குது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா ஏதாவது சாப்பிட்ணும், நல்லா இப்படி சோம்பேறியா ஒரு லைஃப்பை வாழணும், கேட்டால் ரெஸ்ட் இருக்கிறேன் அப்படின்வாங்க. ஆன்மீகத்துலேயும் நாட்டம் இருக்காது, ஆக்கப்பூர்வமான செயலும் இருக்காது. சரிங்களா? இப்படி இருப்பாங்க. அதை நம்ம பார்க்குறோம். ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டல் இல்லை. ஏன்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பதால் கிருஷ்ணர் சொல்வதை செய்ய தூண்டுதல் இல்லை. சரிங்களா? அவங்களுக்கு அந்த ஆக்டிவேட் ஆகலை பக்தியில். அதுதான் அவங்களோட பெரிய ஒரு தடை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பணிவாக இருப்பது மிகவும் கடினமாக உள்ளது. ஏன்? தன்னை மற்றவர்களை விட முன்னேறியவனாகவும் சிறந்தனாகவும் கருதும் தன்மையினால் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதான் ப்ரைடு வந்துடும் இல்லைங்களா? ப்ரைடு இருக்கிற இடத்துல ஹம்பிள்னஸ் இருக்காது. ப்ரைடு எப்போ வரும்? நான் எல்லாரையும் விட நல்ல பக்தி பண்ணுறேன், நான் எல்லாரை விட எனக்கு எல்லாம் நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கும்போது என்ன ஆயிடுது? ப்ரைடு வந்துடுது. அப்போ பணிவாக இருக்க முடியறதில்ல. இதெல்லாம் இந்த தமோ குணத்தோட அறிகுறியை நம்ம பார்க்குறோம். கற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக உள்ளது. எனக்கு ஏற்கனவே தெரியும். ஈகோ. சரிங்களா? ஏதாவது நம்ம சொன்னாலும் எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்லாத, அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. பக்தி பண்ணுங்க, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு தெரியும் என் வாழ்க்கை எப்படி வாழறது, அந்த மாதிரி ஈகோ, அறியாமையில ஈகோவில் இருக்கிறது. கிருஷ்ணருக்கு பலன்களை அர்ப்பணிக்க முடியவில்லை. ஏன்? தன்னிடம் உள்ளத்தில் மிகவும் பற்றுதல் கொண்டிருப்பதால் நிறைவேற்றி கொள்ள எண்ணில் அடங்காத ஆசைகள். எல்லாத்துக்கும் கர்ம பலனை தானே அனுபவிக்கணும்னு ஆசை. சரிங்களா? தானே அனுபவிச்சு இந்த ஜட உலகத்தையே என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஆசையினால கர்ம பலனை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது இல்லை. இப்போ யாருக்காவது இப்போ சொர்க்கத்தில் போய் கொஞ்ச காலம் வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கு புண்ணியத்தினால. அது எத்தனை பேருக்கு எனக்கு அது வேண்டாம், நான் கிருஷ்ணர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு நான் பக்தி பண்ணி பகவான் லோகத்துக்கு போறேன் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி. சரிங்களா? அதுதான் இப்போ இங்கே இருக்கும்போது சொல்லுவோம், வேண்டாம், சொர்க்கம்லாம் வேண்டாம், நான் மகான் லோகத்துக்கு போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். கண்டிப்பாக சொல்லுவோம். சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், சொர்க்கம் போகிறதுக்கா படிக்கிறோம்? இல்லை, பகவான் கிட்ட போகிறதுக்கு தான், இல்லையா? இன்னைக்கு கூட கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சொன்னாங்க, நம்ம ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதில் நம்மளுக்கு ஏதாவது லாபம் இருக்கணும். இங்கேருந்து நம்ம சொர்க்கத்துக்கு கஷ்டப்பட்டு தபஸு சேரிட்டி எல்லாம் பண்ணிட்டு சொர்க்கம் போனாலும் அங்கேயும் பிறப்பிறப்பு சுழற்சி தான், இல்லைங்களா? அங்கேயும் ஆன்சைட்டி தான். அதுக்கு எதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு சொர்க்கத்துக்கு போகிறது, இல்லைங்களா? அதை விட உயர்ந்த பலன் என்ன? பகவான் நோக்கம் போகிறது. அப்போ நம்ம அதுக்கே முயற்சி பண்ணலாம்ல. அந்த மாதிரி தான் சொர்க்கம் அப்படின்றது அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் கர்ம பலனில் நானே அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சா அது நம்மளை என்ன பண்ணும்? பந்தத்தில் வச்சுருக்கோம். கிருஷ்ணாக்கிட்ட சமர்ப்பணம் பண்ண இது கொடுக்காது, மனம் இடம் கொடுக்காது. ஏன் பக்தி செய்ய முடியவில்லை? எண்ணிலடங்காத ஆசைகளும் தீவிரமான பற்றுதல்களும் உள்ளதால் பாவங்கள் செய்வதற்கு விரும்பப்படுதல். ஏன் பக்தி பண்ண முடியல அப்படின்னா இதுதான் காரணம். நிறைய விஷயத்து மேலே பற்று, நிறைய ஆசைகள். சரிங்களா? பாவம் பண்ணியாவது அதெல்லாம் அடையணும் அப்படின்ற மனநிலை. அதனால் பக்தி செய்வதற்கு வைராக்கியம் இல்லாமை. 2 விஷயம் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடி இருக்கும். ஜட உலக விஷயத்த ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று கிருஷ்ண பக்தி. எதுன்னு சூஸ் பண்ணும்போது ரஜோகுணத்தில் உள்ளவங்க இன்பத்தை எடுத்துப்பாங்க கிருஷ்ண பக்தியை விட. சரிங்களா? இதில் வைராக்கியம் இருக்காது. அதுதான் இதெல்லாம் என்னென்னா குணத்தோட தாக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? எதனால் நம்ம சிரமப்படுறோம், பந்தப்படுறோம் அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான். ஏன் பக்தி செய்ய முடியவில்லை? ஒருவித மயக்கத்தில் இருப்பதால் கிருஷ்ணரின் அறிவுரைகளை புரிந்து கொள்ள முடியாமை. சரிங்களா? உள்ளது உள்ளபடி பகவானோட உபதேசங்களை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும்போதும் மயக்கத்தில் இருக்கும்போது பக்தி பண்ணுறது சிரமம். சோம்பேறித்தனத்தால் தவங்களை மேற்கொள்ள முடியவில்லை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம 14.9 ஸ்லோகம். சரிங்களா? இதெல்லாம் தடைகள், நம்மளுக்கு குணங்களால் ஏற்படுற தடைகள், ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆக முடியாமல் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ஸில் நம்ம பார்த்தோம்.
இப்போ நம்ம 14.9 ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? माताजी ஆ, माताजी ஆ, हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. तत्वं तो सुखे सुखे सम जयति रज कर्माणि भारत ज्ञान नमात्वृत्य विद्यदु नम दम பிரம்மதே ஷம் ஜக் யுதா பரதனின் வழித்தோன்றலே சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலனினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் பைத்திகாரத்தனத்தினால் பந்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. So, இப்ப நம்ம 3 குணங்களை பார்த்தோம். நம்ம சத்துவகுணம், ரஜகுணம், தமோ குணம். சரிங்களா? இப்ப சத்துவகுணத்துல எதனால நம்ம சம்பந்தப்படுறோம் அப்படின்னா, எதனால கர்ம பலன் அனுபவிக்கிறோம்னா, இன்பத்தினால நான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ், நல்ல விஷயம்லாம் நான் பண்ணேன் அதுல. அதே வந்து ரஜோகுணம் அப்படின்றதுல என்னன்னா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், நிறைய ஆசைகள், இந்த ஜட உலகத்தை அனுபவிக்கின்ற நிலையில பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல், ரொம்ப கால்குலேட்டிவா இருக்கிறது. தமோ குணம்ன்றது மயக்கத்துல இருக்கிறது, அறியாமை, அதனால நம்ம பந்தப்படுறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஒரு நிமிஷம். சத்துவகுணத்தின் தாக்கம் அதிகரிக்கும் போது நாலேஜை கெயின் பண்ணுறோம். ரஜகுணத்தின் தாக்கம் அதிகரிக்கும் போது நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறோம். தமோ குணத்தில் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி தகாத செயல்களில் ஈடுபடுறோம் அப்படின்றத பார்க்குறோம். நாம் கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும்போது நாம் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் மிகவும் அமைதியானதாகவும் அமைதியாகும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு இதில் நம்ம பார்த்தோம்ல, இதில் நம்ம வந்துட்டு எப்பயுமே தெரிஞ்சுக்கணும் நம்ம எதில் இருக்கோம் அப்படின்றது. சரிங்களா? அதுலேயே நம்மளை உயர்த்திக்கணும். நான் இப்படி இருக்கிறேனா, அவள் இப்படி இருக்கிறாளா, இல்லை நாம் கீழ்குணங்களில் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாமல் போகும் ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டு கொள்கிறோமா? இதெல்லாம் நம்மளோட செல்ஃப் அனாலிசிஸ். சரிங்களா? நம்ம வந்துட்டு நம்மளை பார்க்கணும். நம்ம என்னென்ன விஷயத்துக்காகலாம் என்னென்ன விஷயம்லாம் நம்ம பண்ணோம், அதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா அப்படின்றத நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணுறது. வீட்லேயே ஒரு சின்னதாக ஒரு சண்டை வந்துச்சுன்னா கூட சில சமயம் அந்த நேரத்தில் நம்ம நிறைய கோவப்பட்டுருவோம். அப்புறம் தோணும்ல, இதுக்கு போய் இவ்வளோ கோவப்பட்டிருக்க வேண்டாமே அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ அது மாதிரி செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். கீழ்குணங்கள் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாத போகும் ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டு கொள்கிறோம் அப்படின்ற நிலை வரும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்மளை செல்ஃப் எஸ்டிமேட் பண்ணிக்கிறது தான். நாம் இந்த குணங்களுடன் போராடி கொண்டுள்ள தருணத்தில் கிருஷ்ணர் இவற்றிற்கு மேலே நமது நடவடிக்கைகளை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் விட்னஸ் பண்றாங்க பகவான். எதுக்கு இந்த குணங்களோட இப்படி போட்டி போட்டுட்டு இருக்க, சரியா பந்தப்பட்டுட்டு இருக்க, நீ நல்லபடியா பக்தி பண்ணி என்கிட்ட வாயேன் அப்படின்ற முறையில பகவான் என்ன பண்றாங்க, நம்மளை பாக்குறாங்க. எதுக்கு இவ்வளவு தேவையில்லாத போராட்டமான வாழ்க்கை அப்படின்றது. ஏன்னா இதை நம்ம இந்த 10th ஸ்லோகத்தில் நம்ம நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், எவ்வளோ போராட்டம் அப்படின்றது. சரிங்களா? ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 14.10. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ரஜஸ்தமஷ் சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமஷ் சைவ தமா சத்வம் ரஜஸ் ததா. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜகுணம் சத்வகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். ஸோ நம்ம இந்த மாதிரி செல்ஃப் எஸ்டிமேஷன் பண்ணணும். ஆனா என்ன கேட்டால் எனக்கு என்ன ரியலைசேஷன் கிடைக்கும்னா, இந்த மாதிரி செல்ஃப் எஸ்டிமேஷன்லாம் பண்ணுறது நம்ம நேர பக்தி அப்படின்றது. சரிங்களா? அது நம்ம பண்ண ஆட்டோமேட்டிக்காக இந்த ரஜகுணம் தமோ குணம் இதெல்லாம் தாக்கம்லாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே குறைஞ்சிடும். அதுதான். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, முக்குணங்கள் பார்த்துருக்கோம். முக்குணங்களில் சாத்திய குணத்தில் இருக்கிறவங்க எதனால பந்தப்படுறாங்கன்னா, இன்பத்தினால ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க.
அதனால நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணுவாங்க. நான் செஞ்சேன் அப்படின்ற எண்ணத்துல செஞ்சு அதுல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது மூலியமா அவங்க வந்து பந்தப்படுறாங்க. அதே மாதிரி ராஜச குணத்துல உள்ளவங்க நிறைய பற்று, எண்ணற்ற ஆசைகளோட இருப்பாங்க. அதை அடையணுன்ற அந்த ஏக்கம், இந்த விஷயங்கள்லாம் அவங்களை என்ன பண்ணும், கால்குலேட்டிவா நல்ல பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ல அவங்களை ஈடுபடுத்திடும். சரிங்களா? இதுதான் ராஜச குணத்தோட அடையாளமா பார்க்குறோம். தாமச குணத்துல உள்ளவங்க அறியாமை தான், மயக்கம் தான், தெளிவு இல்லாம தர்மம் அதர்மா, அதர்மம் தர்மமா தெரியற அளவுக்கு அவங்க தன்னோட செயல்களை பண்ணி தாமச குணத்துல, அதாவது வெறுக்கத்தக்க தீண்டத்தகாத செயல்கள்லாம் செஞ்சு, பாபமான செயல்கள்லாம் செஞ்சு பந்தப்படுறாங்க. இதுதான் நம்ம கோரா நம்ம பார்க்கறது. சரிங்களா? இப்ப இந்த ஸ்லோகம் பார்க்குறோம் இல்லையா? நம்ம மனம் எப்பயுமே ஆன்சைட்டியா இருக்கு, மனம் அமைதி இல்லாம இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இது பாருங்க, இதுதான் என்னன்னா, நம்ம எல்லார்கிட்டயும் இந்த 3 குணமும் இருக்கா? அப்ப என்ன ஆகுதுன்னா, சில சமயங்கள்ல சாத்வீக குணம் மேலோங்கியும் ராஜச குணம் தாமச குணத்தை தோற்கடிக்கும். ஒரு ஆசைப்படுறோம்னா இந்த 3 குணமும் ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? சாத்வீகமான முறையில அடையணும், இல்ல ராஜச குணத்திலேயாவது அடையணும், இல்ல தாமச குணத்திலேயாவது அதை நம்ம அடைஞ்சிடணும். இப்படி 3மே ஆக்டிவா இருக்கும், பிடிச்சி இழுக்கும் நம்மள. சரிங்களா? சில சமயம் என்ன ஆகும், சாத்வீக குணம் மேலோங்கி ராஜச தாமச குணம் கம்மியாயிடும். சரி, நம்ம நேர்மையாவே இருப்போம், நல்ல விஷயத்துல நம்ம அடைவோம் அப்படின்னு. சில சமயம் ராஜச குணம் மேலோங்கி தாமசம் சாத்வீக குணத்தை கீழே தள்ளிடும். சரிங்களா? அப்ப அந்த இழுபறி போட்டின்னு சொல்லுவாங்கல்ல, பிடிச்சி இழுக்கும் இல்ல, அந்த மாதிரி போட்டி. சில சமயம் தாமச குணம் மேலோங்கி சாத்வீக குணம் ராஜச குணத்தை கீழே தள்ளிடும். அப்போ இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவோம். சரிங்களா? அதர்மமான வழியிலாவது சந்தோஷத்தை அடையணும், அந்த வெறுக்கத்தக்க தீண்டத்தகாத செயல்களில் ஈடுபட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி 3 குணங்களோட போட்டி எப்பயும் மனசுல இருந்துகிட்டே இருக்கும், நம்மளோட டிசைரை பொறுத்து. அது 3மே தன் பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதுல ஒவ்வொரு சமயம் என்ன ஆயிடும்னா, ஒரு குணம் வந்து மேலோங்கும், மற்ற 2 குணம் கீழ் நோக்கி போயிடும். அதனாலதான் நம்மளுக்கு வாழ்க்கை போராட்டமா, மனம் அமைதி இல்லாம, ஆன்சைட்டியோட, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாத்தோடையும் நம்ம இருக்கும். சரிங்களா? அதை நம்ம பார்க்கறது. முக்குணங்களில் தோன்றுதல் மற்றும் மறைதல் செயல்பாடுகளின் படியிலும் மற்றும் பழைய கர்மங்களின் அடிப்படையிலும் நடைபெறுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சரிங்களா? அந்த சுபாவம்னு சொல்லுவாங்கல்ல, அதன் அடிப்படையில இது வந்து நடக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவகுணத்தால் ஆசிர்வதிக்கப்படுவான். சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவகுணத்தில் அவன் நிலை பெற முடியும். அதுவே வாசுதேவ தலம். நம்ம வந்து எப்பயுமே வந்து உறுதியோடு இருக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்க்குறோம். 3 பேரு போர்க்களம் அப்படின்ற ஒரு நிலையில 3 பேர் நம்ம பார்க்குறோம். 3 பேரும் ஒரு குணத்துல பார்த்தோம். திருதராஷ்டிர வந்து தாமச குணம், துரியோதனனர் ராஜச குணம், அர்ஜுனர் சாத்விக குணத்துல நம்ம பார்த்தோம். எக்ஸாம்பிளா எப்படி அப்ரோச் பண்றாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரிதான் நமக்கும். அதுல நம்ம ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கணும். என்ன விஷயம்னா, சாத்விக குணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தர்றது. நான் என்னதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தாலும் ராஜச குணம் தாமச குணத்துல எனக்கு அது அடைய வேண்டாம், சாத்விக குணத்தில் தான் நான் அடைவேன், இல்லைன்னா அந்த குணத்தில் தான் நான் இருப்பேன் அப்படின்றதுல உறுதியோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பிளெஸ்டு. சரிங்களா? அதுவும் கலியுகத்துல அப்படி இருக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. அப்ப அந்த வகையில அவங்க என்ன பண்ண முடியும், அடுத்ததா ப்ராக்ரஸ் ஆவாங்க. சாத்விக குணத்துல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு அவங்க பக்தியில தன்னை ஈடுபடுத்தி முக்தி மார்க்கம் அதுல வருவாங்க, வாசுதேவ தலத்துக்கு வராங்க அப்படின்றத பார்க்கணும். அதுதான் பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ். ஆத்மா வந்து ஏதோ ஒரு குணத்துல இருக்கணும், அது சுத்த சத்துவ குணத்துல வாசுதேவ தலத்துல இருந்து பக்தி பண்ணும் அப்படின்னா பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சாத்விக குணம் கூட நம்மள என்ன பண்ணும், பிறப்பிறப்பு சுழற்சியில் தான் வச்சிருக்கோம். ஆனா சுத்த சத்துவ குணம் நம்மள லிபரேட்டட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும், பக்தியில செயல் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது 14.11 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சர்வகாரேஷு தேகே அஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவருத்தம் சத்வ வித்யுதா. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
இப்ப உடலில் எல்லா கதவும் ஞானத்தில் பிரகாசிக்கும் போது, சரிங்களா, நல்ல அதான் பார்த்தோம்ல, நல்ல செயல்லாம் பண்றோம் வாழ்க்கையில அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்ப ரொம்ப ஹாப்பியா இருப்போம் அந்த பிரகாசம் அப்படின்றது, சரிங்களா. அதை அனுபவிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து சாத்விக குணத்தோட அடையாளம். நம்ம சாத்விக குணத்துல இருக்கோம், அப்படியே எல்லாருக்கும் நல்லதே செய்யறது, ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது, சரிங்களா. ரொம்ப அந்த பிரகாசம் அந்த நிலையில இருக்கும்போது நம்ம சாத்விக குணத்துல இருக்கோம். அடுத்தது 14.12 ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லோக பிரவர்த்தி ஆரம்ப கர்ம கர்ம நாமசமஹ சுல்கஹ ரஜஸ்ய ஏதானி ஜாயந்தே விவ்ருத்தேன் பரதஷப பரத குல தலைவனே. ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம ரஜோகுணத்துல இருக்கோம் அப்படின்போது நம்ம எப்படி இருப்போம் அப்படின்றத இதுல நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்த குணத்துலாம் இருக்க வேண்டாம், நம்ம சுத்த சத்துவ குணத்துல பகவானுக்கு பக்தி பண்ணுவோம், சரிங்களா. ஆனா ரஜோகுணத்துல இருக்கும்போது அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. பெரும் பற்று, அசைக்க முடியாம தீவிர பற்று. துரியோதனன் என்ன பண்ணாங்க, ஒரு குண்டு ஊசி, அதாவது ஊசி நுனி நிலம் கூட நான் கொடுக்க மாட்டேன், அப்படி ஆசை. எல்லாத்தையும் அஸ்தினபுரம், இந்திரபிரஸ்தம் எல்லாம் நான் தான் வச்சிருப்பேன், ஒரு ஊசி நுனி அளவு கூட நிலம் நான் வந்து பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு பிடிவாதமா இருந்தாங்க இல்லையா. ஸோ பெரும் பற்று, பலநோக்கு செயல்கள், சரிங்களா, பலனை எதிர்பார்த்து செயல்கள்லாம் பண்றது. இந்த யாகம் பண்ண இது அடையலாம், அந்த யாகம் பண்ண அதை அடையலாம் அப்படின்ட்டு அந்த பல ஸ்ருதி தெரிஞ்சுக்கிட்டு பண்றது. தீவிர முயற்சி, கிடைக்கிற வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அதானே பண்ணாங்க இல்லையா துரியோதனன். ஏதாவது ஒரு வகையில பாண்டவர்களை வந்து தாழ்த்தி தான் வந்து ஆட்சிக்கு வந்துடணும், அதுவும் பாண்டவர்கள் அப்படின்றவங்க அவங்க பக்கமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி அதுக்கு நிறைய தீவிரமா செயல் பண்ணாங்க. விஷம் கொடுக்கறது, இது நெருப்பு வைக்கிறது வீட்டுக்கு, பொருள் அபகரிக்கிறது இல்லையா, தீவிர முயற்சி, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, கர்ம பலன் நமக்கும் வேண்டாம், ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் பார்க்குறோம். பாடம் லெசனுக்காக. ஹரே கிருஷ்ணா. பொதுவாக ஜட உலகத்துலேயும் நம்ம பார்ப்போம், ஒரு ஆசை ஒன்று வச்சுருப்பாங்க, அதை அடையணும் தீவிரமாக முயற்சி பண்ணுவாங்க, அதை அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி கட்டுப்பாடற்ற ஆசை, நமக்கு இது போதும், இவ்வளவு இருந்தா போதும், அந்த மன திருப்தி அப்படின்றது இல்லாம நிறைய, ஒரு ஆசைன்னு இல்லாம நிறைய ஆசை, அடையறதுக்கு முன்னாடி இன்னொன்னு, அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாம இன்னொன்னு, அந்த அளவுக்கு கட்டுப்பாடற்ற ஆசை, ஏக்கம், சரிங்களா. ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குமா என்ன ஏது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்போது ரஜோகுணம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த குணத்தை படிக்கும் போதே நமக்கு என்ன ஆகுது, அமைதி இல்லை இல்லையா மனசுல. ஹரே கிருஷ்ணா. குணங்களை பத்தி படிக்கும் போதே ஓ இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு, அதுதான். ஹரே கிருஷ்ணா. 14.13 ஸ்லோகம் குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிச்சு கொடுக்கறேன். ரஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ரஹாஷோ அப்ரௌருத்தி ஷ பிரம்மதோ மோக ஏவஷ தமஷ்யே தனானி ஜாயந்தே விவருத்தே குரு நந்தனா குரு நந்ததா குரு நந்தனா. குருவின் மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியகாரத்தனம், பிரமை மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. குருவின் மைந்தனே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அடிக்டடா இருக்கிறது தவறான விஷயங்கள்ல, சரிங்களா. அது வந்து இருள், செயலற்ற தன்மை, பாசிட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் இருக்காது. மாதிரி வேண்டாம், அப்புறம் ஒத்தி போடுறது, டினை பண்றது, பைத்தியக்காரத்தனம், பிரமையிலே இருக்கிறது, உண்மை தெரியாம இருக்கிறது, சரிங்களா, மயக்கம், இதெல்லாம் வந்து தமோ குணத்தோட அடையாளமா நம்ம பார்க்குறோம். ஸோ தமோ குணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க, அந்த ஃபீல் அப்படிதான் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த 3 ஸ்லோகத்திலையும் சாத்விக குணத்துல இருக்கும்போது பிரகாசமா ஹாப்பியா அப்படி இருக்கிறது, நல்லதெல்லாம் பண்ணிட்டோம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு. அது வந்து தாமச ரஜகுணத்துல இருக்கிறவங்க எல்லையற்ற ஆசைகள், அதுல ஏக்கம், அந்த மாதிரி எப்பயும் ஒரு பரபரப்பு,
ஒரு ஆன்சைட்டி. இவங்க வந்து நாலேஜ் இல்லாம ரொம்ப வந்துட்டு அடிக்டடா அதர்மமான செயல்கள்ல ஈடுபடுறது. சரிங்களா? இதான் நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஆஹ், இலக்கு என்னன்றதை பார்க்குறோம். சரிங்களா? அதாவது ஆஹ், எந்தெந்த குணத்திலிருந்து இறக்குறாங்களோ அவங்க எந்தெந்த லோகத்தை அடையிறாங்க அப்படின்னு. பொதுவா நல்ல நல்ல செயல்கள் பண்ணா மேலுலகம் போவாங்க இல்லைங்களா? அதே வந்து அஹ், ராஜச குணத்துல ஆசைகளோட இருக்கிறவங்க இந்த பூலோகத்துல இருப்பாங்க. அதே தாமச குணத்துல உள்ளவங்க தாழ்ந்த பிறவி தாழ்ந்த லோகத்துக்கு போவாங்க. நரகத்துல போய் தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி தாழ்ந்த பிறவிலேருந்து வரும். மனித பிறவிலாம் கிடைக்காது. தாழ்ந்த உயிரினத்திலேருந்து வருவாங்க. செயலின் பலன் வந்து இவங்க ரொம்ப தூய்மையான செயல்களா செய்வாங்க. இவங்களது துன்பம் அதிகமா இருக்கும். ஆசைனாலே துன்பம் தானே பக்கத்துல. பை ப்ராடக்ட்ஸ்னா ஏக்கமும் கவலையும். ஏக்கம், பயம், கவலை இதெல்லாம் தான் ஆசைப்பட்டோம்னா நமக்கு பை ப்ராடக்ட்ஸா கிடைக்கிறது. அப்ப துன்பமான வாழ்க்கை இருக்கும். இது முட்டாள்தனம். சரிங்களா? இது தமோகுணம். விளைவு உண்மையான ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க, பேராசையோட இருப்பாங்க. இவங்க வந்து அந்த மயக்கத்துல இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவ்வுடலில் இருக்கும்போதே ஒருவர் அடுத்த வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொள்கிறார். எனவே பொறுப்பான தேர்வுகளை செய்யுங்கள். இப்ப நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குவே. நான் வந்து பக்தி பண்ணி இந்த முக்குணங்கள்லேருந்து விடுபட்டு பக்தி பண்ணி பகவான் அடையணும். அது ஒரு வழி இருக்கு. இல்ல இந்த முக்குணங்களோட தாக்கத்திலே நான் இந்த ஜட உலகத்திலே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வழி இருக்கு. பக்தி பண்ணாம இருக்கேன் அப்படின்னு. பக்தி பக்தி இல்லாத வாழ்க்கை. நம்ம இந்த சரீரத்துல இப்ப இருக்கோம். ஹியூமன் லைஃப். இதில் தான் நம்மளுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் தெரியுமே. இதே வேற அனிமல்ஸ் பேர்ட்ஸ்க்குலாம் இந்த மாதிரி தெரியுமா? முக்குணங்கள்லேருந்து விலகி இருக்கணும், பக்தி பண்ணணும், சாண்டிங் பண்ணணும் தெரியாது. நமக்கு இருக்கு, அதெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதனால இந்த ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேர். அதுல இந்த மாதிரி ஆப்ஷன் வேற இருக்குன்னு தெரியறது இன்னும் ரொம்ப ரேர். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மள தயார்படுத்திக்கணும். அடுத்த வாழ்க்கை எனக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம். பகவானோட கோலோகம் வைகுண்டத்துல நான் வந்து இருக்கணும் அப்படின்ற நிலையில நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட தேர்வை செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பக்தி மார்க்கத்துல நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதான் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு அப்புறத்துலேருந்து உள்ள ஸ்லோகங்கள் நம்ம நாளைக்கு பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா பார்ப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव के जय, श्रील प्रभात के जय। हरे कृष्णा, हरि बोल। हरे कृष्णा माता जी।